Hi friends, welcome to Tamil Samayal Studio. நாம இப்போ சுவையான சளி இருமலை போக்கக்கூடிய கஷாயம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு 1 டீஸ்பூன் மல்லி, ஒரு சின்ன துண்டு சுக்கு, 1 டீஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு துளசி இலை எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நாம் மல்லி, சுக்கு, மிளகு மூணையும் தட்டி எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கஷாயம் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 2 டம்ளர் அளவு தண்ணீர் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணீர் நல்லா சூடாகட்டும். தண்ணி நல்லா சூடான உடனே இதில் 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகத்தோட எசன்ஸ் தண்ணியில் நல்லா இறங்கட்டும். பாருங்கள், சீரகம் நல்லா வெந்திருக்கு. இப்போ இதில் நாம் அரைச்சி வச்சுருக்கிற மல்லி, மிளகு, சுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம வச்சுருக்கிற துளசி இலையையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடலாம். 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா பாருங்கள், நல்லா கொதித்து தண்ணீர் பாதி அளவு ஆகிருக்கு. இப்போ இதில் 2 டீஸ்பூன் அளவு பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். பனங்கற்கண்டுக்கு பதிலாக கருப்பட்டியும் சேர்த்துக்கலாம். இது கரையட்டும். பனங்கற்கண்டு நல்லா கரைஞ்சிருக்கு. இப்போ இதை வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம 2 டம்ளர் அளவு தண்ணீர் சேர்த்தோம். ஆனால் கஷாயம் 1 டம்ளர் தான் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கும்போது சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரி எந்த நோயும் வராது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த கஷாயம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.